Hi guys, today நம்ம சர்வீஸ் சென்டருக்கு iPhone 11 ஒன்று பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணணும்னு சென்னையில இருந்து கஸ்டமர் கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு ஆப்பிளோட சேம் ஒரிஜினல் பேட்டரி தான் வேணும், 100% ஹெல்த்தோட சேஞ்ச் பண்ணதே தெரியக்கூடாது, எந்த எரருமே இல்லாம பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கஸ்டமர் ஆசைப்பட்ட மாதிரியே ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்கலாம் வாங்க. கஸ்டமர் சொன்ன மாதிரியே எந்த எரருமே இல்லாம ரீப்ளேஸ் பண்ணதே தெரியாம 100% ஹெல்த்தோட பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி உங்க ஐபோன் பேட்டரியும் சர்வீஸ்ல லாங் டர்மா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? நீங்க லாங் டர்மா யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா போன் ஹீட் ஆகும், அதே மாதிரி ரீஸ்டார்ட் ஆகும். ஒன்ஸ் நீங்க ஒரிஜினல் பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணும்போது 100% ஹெல்த் ப்ரோக்ராம் பண்ணவே முடியாது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு உங்க போனை நம்ம FastFix சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துட்டு வாங்க. குயிக் அண்ட் கிளீனா நாங்க சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். நீங்க நியர்பைல இருந்தா நம்ம சர்வீஸ் சென்டருக்கு வாங்க. நீங்க நியர்பைல இல்ல லாங்ல இருக்கீங்க அப்படின்னா எங்ககிட்ட ஆல் ஓவர் இந்தியா கொரியர் சர்வீஸ் அவைலபிள் இருக்கு. தேங்க்யூ ஸோ மச்.